ஹாய் காய்ஸ், இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா ஃபுட் ஈட்டிங் சேலஞ்சில் 25 வடை 25 ஸ்வீட்டு சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். அதுவும் ஐஸ் பிரியாணி ஈட்டிங் சேலஞ்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உப்பு இல்லை.
ஆயில் அதிகமாக இருக்குது.
ஆயில் அதிகமாக இருக்கிறங்காட்டி ட்ராப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஓவர் ஆயிலாக இருக்குது, எனக்கு திங்க முடியல. ட்ராப் பண்ணிடுறேன். இந்த 2 வடையை மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு போகிறேன். மூணு 8 விட்டுட்டேன்.
Oh.